ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் ஓப்பன் பண்ணாலே இந்த சீட்டுக்கு போகிற வீடியோ தான் வந்துகிட்டே இருக்குதுங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஏடிஎம்கே, டிவிகே, அப்புறம் என்டிகே, அப்புறம் டிஎம்கே இதெல்லாம் சீட்டில் 4 கட்சியோட பேரும் எழுதியாச்சு. சீட்டை மடித்து எடுத்துக்கலாம். மடிச்சு எடுத்தாச்சு. சீட்டை குலுக்கிட்டு என் பையனை தான் எடுக்க சொல்ல போறேன். பட்டு ஒரு சீட் எடுமா, ஒன்னு எடு, குடு ஒண்ணுதான் இது என்னன்னு பார்க்கலாம். டிவிக்கு வந்திருக்குங்க.